ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ். இன்றைக்கி சூப்பரான ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சோட தோல் வந்து லைட்டாக சீவிக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இருந்தாலே போதும். இப்போது ஒரு ட்ரையான பவுலில் நம்ம திருவி வச்சுருக்கிற ஆரஞ்சு தோலை வந்து போட்டுட்டு ஒரு 2 முட்டையை வந்து அடித்து ஊற்றிக்குவோம். இந்த 2 முட்டையை வந்து ஹேண்ட் பீட்டர் இல்லைன்னா விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு 1 பாயிண்டில் தான் வச்சு அடிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 8 to 9 மினிட்ஸ் நல்லா ஃப்ளஃபியாக வர அளவுக்கு அடிச்சுக்கணும். இதில் நம்ம வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கிறேன். எல்லாமே ஒரே கப்பில் நீங்கள் அளந்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும், ரெசிபி பர்ஃபெக்டாக வரும். நல்லா சீனி கரைஞ்சது தெரிஞ்சதுக்கப்புறமா தனியாக வச்சுட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்குவோம். 300 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் பேக்கிங் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா. இதை நல்லா சலிச்சு எடுத்துக்குவோம். இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து எக்கு பீட் பண்ணி வச்சுருக்கிறதுல மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரே சர்க்கிளில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போது அந்த ஏர் பிளாக் இல்லாமல் நமக்கு கிடைக்கும் பேட்டர். இதுக்கு கூட எசன்ஸ் சேர்த்துக்கிறேன், ஆரஞ்சு எசன்ஸ். நான் வந்து ஒரு 3 ml அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். கரெக்டாக பார்த்திங்கனாலே தெரியும், ஒரே சைடாக தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுட் கலர் வந்து தேவைன்னா சேர்த்துக்கங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். நம்மளுடைய கேக் பேட்டர் மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சு. என்கிட்ட வந்து டூட்டி ஃப்ரூட்டி தான் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கூட கார்ன்ஃப்ளவர் ஆர் மைதா எதுனாலும் ஒரு 1/4 டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம கேக் பேட்டரில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதான், நம்மளோட கேக் பேனில் பட்டர் பேப்பர் ஸ்ப்ரெட் பண்ணி பேட்டரை சேர்த்துடலாம். நல்லா இது மாதிரி தட்டுங்க, அப்போ தான் அந்த ஏர் பபிள்ஸ் ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா மேலே வந்து கேக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கிராச் விட்ட மாதிரி ஆகிடும். இப்போது ஃபஸ்ட்டே நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கிறேன். 170 வச்சு 20 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். சேம் 170 வச்சு இப்போது நான் வந்து 30 மினிட்டுக்கு வச்சுருக்கிறேன். இப்போ வச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே பஃபி ஆகிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் கேக் வந்து எவ்வளோ பக்காவாக வந்திருக்கு. நல்லா சுட இருக்குது. பேக் சைடு நல்லா டேப் பண்ணி ஓப்பன் பண்ணால் உடனே வந்துடுச்சு. அவ்வளோ நல்ல வாசனை அந்த ஆரஞ்சு ஃப்ளேவரோடது. பார்க்க எவ்வளோ எம்மியாக இருக்கோ அதே மாதிரி டேஸ்ட்லேயுமே எம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ஆரஞ்சு கேக் ரெடி. இல்லைன்னு இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு மீட் பண்ணுவோம். தேங்க்யூ.